ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 2000 அதாவது இரண்டாவது தவணையாக வழங்கக்கூடிய 2000 ரூபாய் மற்றும் 14 வகையான மளிகை பொருட்கள் உங்களோட கார்டுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அது ஆட் ஆகிருக்குதா அப்படிங்கிறத நீங்களே உங்கள்கிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும், நீங்களே அதன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். நம்ம கார்டுக்கு என்னெல்லாம் இன்னும் கிடைக்கும், இதெல்லாம் நம்ம வாங்கிட்டோம் அப்படிங்கிறத நீங்களே உங்களோட மொபைலில் செக் பண்ணிக்கலாம். அதுவும் மட்டும் இல்லாமல் பிரதான் மந்திரி கிராப் கல்யாண் அண்ணா யோஜனா ஓகேங்களா, அந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா 25 கிலோ அரிசி அண்ட் 2 கிலோ கோதுமை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தாங்கன்னா பெர்சனுக்கு 5 கிலோ போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலி ரேஷன் கார்டுக்கும் வந்திருக்குதா அப்படிங்கிறது தெரியல. வந்திருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் நான் சொல்கிறது மூலமாக செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் உங்களோட மின்னணு அட்டையும் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸோ எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது A to Z இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சி, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்து ஒரு மொபைல் இருந்தாலும் சரி, ஒரு சிஸ்டம் அதாவது லேப்டாப் கம்ப்யூட்டர் இருந்தாலும் சரி, ரெண்டுலேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க லைவ் டெமோ போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு TNPDS அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. TNPDSன்னு டைப் பண்ணிட்டு என்ட்ரு அடித்த உடனே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க் வரும், www.tnpds.gov.in tnpds.com. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டோன்னா அந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நகல் குடும்ப அட்டை அப்படின்னு நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் புதுசாக ஒரு டூப்ளிகேட் அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் இதன் மூலமாக. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பயனாளர் நுழைவு அப்படின்னு. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் கேட்பாங்க, மொபைல் நம்பர். உங்கள் ரேஷன் கார்டில் நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் ஒரு மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, என்னென்னலாம் வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது. அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல கைபேசி என்னன்னு இல்லையா, அதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே கேப்சா குறியீடுன்னு இருக்கும், அதில் மேலே உள்ள அந்த நம்பரை கீழே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, பதிவு செய்ய அப்படின்னு ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கொடுத்துக்கலாம். இதை கொடுத்த உடனே ஒரு 300 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைமு. ஸோ அந்த செகண்ட்ஸுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஓடிபி போடணும், இல்லை அப்படின்னா அகைன் ரீசெண்ட் ஓடிபி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு மேலே போட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி லிங்காக இருந்தால் தான் வரும், இல்லை அப்படின்னா வராது. ஓகேவா, இந்த ஓடிபி இதில் போட்டுட்டு பதிவு செய் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதை கொடுத்துக்கோங்க. பதிவு செய்ய கொடுத்துட்டோன்னா நம்மளோட டேஷ்போர்டு இப்போ ஃபியூ செகண்ட்ஸில் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா நகல் மின்னணு அட்டை அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் செக் பண்ணிக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருக்கா, உரிமை என்னெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது, நம்ம குறைகள் குறுஞ்செய்தி, அதாவது மெசேஜில் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா A to Z எல்லாமே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் பார்த்துக்கலாம். ரைட் ஹேண்ட் சைடில் டேஷ்போர்ட்லேயே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணனாலும் மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்கம் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கார்டு டவுன்லோட் ஆயிரும். ஸோ நகல் மின்னணு அட்டை அதாவது ஒரு டூப்ளிகேட் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட நிலை என்ன அப்படிங்கிறத இதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா, என்ன ரீசனுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறது இதில் ஷோ ஆகும். செகண்ட் ஒன் இருக்கு இல்லையா, குடும்ப உறுப்பினருக்கு கீழே தேர்ட் ஒன் உரிமை வழங்கல். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் வழங்கிட்டு இருக்கிறாங்க, பொருட்கள்னு போட்டிருக்கு. அதில் அரிசி இருக்குது, சர்க்கரை இருக்குது, அரிசி 35 கிலோவா. ஸோ நம்ம இதில் பார்த்திங்கன்னா உரிமை வழங்கன்னு போட்டிருக்குது. ஓகேங்களா, வழங்கலில் 35 இருக்குது, வாங்கிய அளவு 35, ரிமைனிங் மீதம் 0 இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை பார்த்திங்கன்னா 2 கிலோ போட்டிருக்கு, வாங்கிய அளவு 2 கிலோ, மிச்சம் 0. அப்போ அரிசி சர்க்கரை வாங்கியாச்சு. அப்புறம் மளிகை பொருட்களின் தொகுப்பு. ஓகேங்களா, ஸோ அது பார்த்திங்கன்னா உரிமை வழங்கலில் 1 போட்டிருக்கிறாங்க, 1 யூனிட் இருக்குது, வாங்கிய அளவு 0. அப்போ நம்ம இன்னும் வாங்கலை. ஸோ ரிமைனிங் 1 இருக்குது, இது கிடைக்கும். ஓகேவா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மளிகை பொருட்கள் இன்னும் வாங்கலை, ஸோ அது ரிமைனிங் இருக்குது. ஜூன் நிவாரணத் தொகை செகண்ட் தவணை 1 யூனிட் இருக்குது, வாங்கிய அளவுன்னு போட்டு 0ல் இருக்குது, அப்போ என்ன நம்ம வாங்கலை. ஸோ ரிமைனிங் 1 இருக்குது, அப்போ இதுவும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் அகைன் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே ஃபஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிவாரணத் தொகை இது ஃபஸ்ட்டு, இது 1 இருக்குது, வாங்கிய அளவுலையும் 1 இருக்குது, அப்போ ரிமைனிங் 0. இது முதல் தவணை வாங்கியாச்சு. பாமாயில் பார்த்திங்கன்னா 1 லிட்ரு ரிமைனிங் 0.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் PMGKAY ஓகேங்களா. ஸோ இந்த ஸ்கீமுக்கு கீழே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் கோதுமை அண்ட் அரிசி ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இந்த இதுவுமே உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. வாங்கி அளவு 0ல் இருக்குது, ரிமைனிங் இதுவும் கிடைக்கும், 2 கிலோ கோதுமையும் கிடைக்கும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க என்னெல்லாம் வாங்கலை அப்படிங்கிறத A to Z நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை கூகுளில் சர்ச் பண்ணாலுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆயிரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பெர்சனுக்கு 5 கிலோ வச்சு ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஈச் பர்சனுக்கு பார்த்திங்கன்னா 5 kg கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலே கிடச்சிரும் ஓகேங்களா. ஸோ இதன் மூலமாக இந்த 2 இதுவத்தில் ஆட் பண்ணியிருக்காங்க, அரிசி அண்ட் கோதுமை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கலாம். நிவாரணத் தொகை, மளிகை பொருட்கள் எல்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த 2 தான் எல்லோரும் செக் பண்ணி பார்க்கணும் ஓகேங்களா. ஸோ உங்களோட இதுக்கு வந்து நிவாரணத்துக்கு உண்டா, அது வந்து வாங்கியாச்சா வாங்கலையா, ரிமைனிங் இருக்குதா, ஜூன் மாதம் 2வது தவணை A to Z எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ கீழே மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்குன்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ டவுன்லோட் பண்ணிட்டேன், PDF ஃபார்மேட்டில் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். கீழே வந்து இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்மளோட கார்டு வந்து நம்மளுக்கு வந்து ஷோ ஆயிடும். ஸோ இதுலேயும் நம்மளை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் ஓகேங்களா. ஸோ எல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அகைன் வந்து நீங்கள் வந்து பேக் வரும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணணும். லாக் அவுட் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வெளியேறு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வெளியேற விரும்புகிறீர்களாக இருக்கும். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் ஆமாம் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட பேஜ் வந்து லாக் அவுட் ஆயிரும். ஓகே, இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். ஓகே, வீட்டில் இருந்து சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணி அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்கள உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகே, வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு புதிய அப்டேட்டில் பார்க்கலாம். பாய்.